பிரைஸ் தி லார்ட். இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். ஆமீன். உங்களை பார்த்து தான் ஏசப்பா சொல்றாங்க, உன் கூட இருந்து நான் செய்யற காரியம் பயங்கரமா இருக்கும். பயங்கரமான காரியம் அப்படின்னா, இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு காரியம் நடந்ததுன்னா அதை பார்த்து இது எவ்வளோ பயங்கரமா இருக்குதுன்னு நம்ம சொல்றோம்ல, அந்த மாதிரி காரியங்களை ஆண்டவர் உங்க கூட இருந்து செய்வாராம். சாதாரண காரியம்லாம் இல்லை, பயங்கரமான காரியம் செய்வாராம். நீங்க வேலை செய்யறவங்களா இருந்தீங்கன்னா வேலையில ஒரு பயங்கரமான உயர்வை தருவார். நீங்க ஊழியம் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா ஊழியத்துல பயங்கரமான அற்புத அடையாளங்களை உங்க கூட இருந்து செய்வாரு. நீங்க எந்த காரியம் செய்து கொண்டு இருந்தாலும் சரி, உங்க குடும்பத்துல, உங்க ஊழியத்துல, உங்க வேலையில ஆண்டவர் பயங்கரமான காரியங்களை உங்க கூட இருந்து செய்வாராம். எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க, இது எப்படி உங்க வாழ்க்கையில நடந்துச்சுன்னு சொல்லி திகைத்து போற அளவுக்கு ஆண்டவர் பெரிய காரியங்களை உங்க கூட இருந்து செய்வாராம். விசுவாசிக்கிறீங்களா? நம்முடைய ஆண்டவர் பயங்கரமான பெரிய தேவன், என் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார்னு நீங்க விசுவாசிக்கிறீங்களா? அப்படின்னா ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே, நீர் வாக்கு கொடுத்தபடி என் கூட இருந்து பயங்கரமான காரியங்களை எங்களோட வாழ்க்கையில நீங்க செய்வீங்கப்பான்னு சொல்லி அவரை துதிங்க. இந்த வார்த்தையை சொல்லி ஜெபிங்க. இந்த நாள் முழுவதும் இந்த வார்த்தையையும் அறிக்கையிடுங்க. கண்டிப்பா ஏசப்பா உங்க கூட இருந்து பயங்கரமான காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்வாரு. ஆமீன். God bless you.